என்ன செய்யற? சிக்கன் கோர்மா. கோர்மாவா? ஆமாங்க, இது குருமா இல்ல கோர்மா. இதுக்கு பேன்ல பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜார்ல சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சிக்கலாம். இந்த பதத்துல இருக்கட்டும். இது இப்ப இருக்கட்டும். திருப்பி கேஸ் ஆன் பண்ணி குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/2 கிலோ சிக்கன், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதோட மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோட 1/2 கப் கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு 1 நிமிஷத்துக்கு குக் பண்ணிருங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோட அரைச்சி வச்சிருக்க அந்த வெங்காயம் முந்திரி பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு, 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான கோர்மா ரெடி ஆயிருச்சு. இது நார்த் இந்தியன் டிஷ். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும்.